சென்னை இன்டர்வியூக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, ரூமில் ரெடி ஆகிட்டு ஆட்டோ பிடிச்சி கிளம்பியாச்சு. காலையில் ஒரு 8:00 கிளம்பிட்டேங்க. கிளம்பி ஃபஸ்ட்டு மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போனோம். இது வரைக்கும் மயிலாப்பூர் போனது கிடையாது, சென்னையும் அதிகம் போனது கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். சரி போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்கு போனோம். கோயில் சூப்பராக இருந்தது. ரொம்பவே திருப்தியாக சாமி கும்பிட்டோம். நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சுடிதார் ரயா சாரீஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து வாங்கியிருந்தேங்க. சுடிதாரோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாவே தெரியும், செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு ரிச்னஸான ஒரு லுக் கொடுத்தது. இவங்க கிட்ட சாரீஸ் சுடிதார்ஸ் எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸில் இருக்குது. இவங்களோட பேஜும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் பின் கமெண்ட்டில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்க. சக்தி மசாலாவோட சுயசக்தி விருதுகளுக்கான இன்டர்வியூக்கு தான் நான் போயிருந்தேனுங்க. இன்டர்வியூ 15 நிமிஷம் நடந்தது. இன்டர்வியூவில் என்னென்ன கேட்டாங்க, நான் எப்படி ஆன்சர் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே நாளைக்கு வரக்கூடிய லாங் வீடியோவில் சொல்கிறேனுங்க. யூடியூப்ல இருந்தும் நிறைய பேர் வந்திருந்தாங்க, எல்லாத்தையும் மீட் பண்ணங்க.